வெள்ளை எருக்கம் பூ இருந்ததுன்னா அதை விடாதீங்க, மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளை எருக்கம் பூவை பறிச்சுட்டு வந்து இது போல் தீயில வாட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் கூடவே வந்து கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க. கற்பூரத்தை நல்லா இது போல் நசுக்கி பவுட்ரு போல் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம வாட்டி எடுத்த பூவை வந்து உதுத்து போட போகிறோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு சளி அதிகமாக இருக்குன்னா அப்போ இதை வந்து குழந்தைங்களுக்கு நெஞ்சில் தடவி விடலாம். ரொம்பவே ரிசல்ட் நல்லா கிடைக்கும். நெஞ்சு சளி அதிகமாக இருக்கிறப்ப இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் இதை அதிகமாக ரெடி பண்ணி வச்சுட்டிங்கனாலும் ஒரு பாட்டிலில் போட்டு ஊற்றி வச்சுட்டு தேவைப்படுறப்ப குழந்தைங்களுக்கு இது போல் எடுத்து தேய்ச்சி விடலாம். மறக்காமல் நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே எஃபெக்டிவானது, நல்ல ரிசல்ட் கிடைக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.